Hi students, welcome to the Max video session of Standard 2. So during this session, I am going to explain you the word problems in subtraction. Okay, so word problems in subtraction. In our previous classes, we were discussing what is subtraction and how to do the subtraction problems. And also we have seen what are the various method we can use to do the subtraction. Okay, so one of the simplest method we have seen that is abacus method. Yes, so did you get the knowledge of subtraction using abacus? Yes, so abacus use panni eppadi subtraction ponnu appindra knowledge வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஸோ நவ் வி கோயிங் டு சி த வேர்ட் ப்ராப்ளம்ஸ். சம் வேர்ட் ப்ராப்ளம்ஸ் வி கோயிங் டு சி இன் சப்ராக்ஷன். ஸோ காய்ஸ், தெர் ஆர் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த நார்மல் சப்ராக்ஷன், நார்மல் ப்ராப்ளம்ஸ் அண்ட் தி வேர்ட் ப்ராப்ளம். ஸோ வேர்ட் ப்ராப்ளம் மீன்ஸ் வி ஷுட் மேக் அ சென்டென்ஸ் வித் த ஹெல்ப் ஆஃப் த கிவன் இன்ஃபர்மேஷன்ஸ். ஓகே, ஸோ I want to compare to the normal subtraction with this word problem. See, so normal subtraction problem means we just put the numbers in their related ones group and tens group and do the solution. Yes, so but in word problem we have some difference. Because in word problem, we have to make a sentence with the help of the given information in the solution part. Then we can move on to the subtraction part. Okay, wow. So if you see the problems, you will get the clear understanding about the word problem. But already we have seen word problems in addition, using addition. Yes, so it's okay. Now you concentrate with the word problems in subtraction. Okay, let's see the first sum. So Govind has 16 peanuts. He ate 6 peanuts in the playtime. How many peanuts remain in his packet? Govind has 16 peanuts. Here the character name is Govind. He had 16 peanuts. He has 16 peanuts. He ate 6 peanuts in the playtime. So from 16 peanuts, he ate 6 peanuts from the play in his playtime. While playtime, he ate 6 peanuts from that. So how many peanuts remain in his packet? Here we have one question with us. That is, how many peanuts remain in his packet? So they are asked us to find the balance number of peanuts left with us. Left with Govind. But Govind kitta 16 peanuts irunduchu, adha 6 peanuts avan saapittan. Appa ippo currently how many number of peanuts he left with them abindrada vandu find out panna solranga. But remain, left, indha maadina adala we have the clue word for doing the subtraction. Okay, va. So appa minus pananum. See, so I can't directly enter to the subtraction part. Yeah, because we are talking about the word problems. Word problem means we have to write a sentence. So we have to write the given information with the help of the given question. Okay, va. Kuduthiruka question use panni namma statement ah ezhudanum. That is called the word problem. Okay, this is not a normal subtraction method. So word problems in subtraction. Subtraction la eppadi word problem seiyirade appdin dhaan paakrom. So we should include the statements in the solution part. In the answer part, நீங்க வந்து ஸ்டேட்மெண்ட்டாக எழுதணும். ஓகே, யூ கேன் மேக் அ சென்டென்சஸ் இன் யோர் ஓன். ஓகே, யூ கேன் க்ரியேட் அ சென்டென்சஸ் இன் யோர் ஓன். யூ டோன்ட் யூ நோ நீட் டு ஃபாலோ வாட் எவர் கிவன் ஹியர். ஓகேவா? இங்கே கொடுத்துருக்கிறத தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு. வி ஆர் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், தேர் ஆர் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் டு ஃபாலோ திஸ். ஓகே, யூ கே இஃப் யூ நோ இங்கிலீஷ் வெரி வெல், யூ கேன் மேக் அ சென்டென்ஸ் இன் யோர் ஓன். ஓகே கைஸ், கிளியா? Okay, so from the first statement, Govind has 16 peanuts. From the first statement, I want to write number of peanuts with Govind.
ஸோ இந்த ஃபாஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை யூஸ் பண்ணி மேக் யூஸ் ஆஃப் த ஃபாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் இந்த கொஸ்டின் ஐ ரிட்டர்ன் திஸ் ஸ்டேட்மெண்ட்டை லைக் நம்பர் ஆஃப் பீனட்ஸ் வித் கோவிந்த். ஸோ அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி எழுதலாம்னா த டோட்டல் நம்பர் ஆஃப் பீனட்ஸ் ஆஸ் கோவிந்த் அப்படின்னு கூட எழுதலாம். ஓகேவா? இட் ஆஸ் யார் சாய்ஸ். ஐ டோல் யூ நோ யூ கேன் மேக் இன் யோர் ஓன் வேர்ட்ஸ். ஓகே, ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாலும் ஃபாலோ பண்ணலாம். மேம் என்ன உனக்கு சொல்லியிருக்கேனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நீங்களாக க்ரியேட் பண்ணலாம், சென்டென்ஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஓகே, ஸோ மோஸ்ட் வெல்கம். ஓகே, ஸோ நம்பர் ஆஃப் பீனட்ஸ் வித் கோவிந்த் இஸ் ஈக்குவல் டு வாட்? 16. ஸோ ஐ மென்ஷன் தட் நம்பர் 16. நெக்ஸ்ட் ஃப்ரம் த செகண்ட் ஸ்டேட்மெண்ட், ஹீ ஹேட் 6 பீனட்ஸ் இன் த பிளே டைமா. ஸோ வைல் இஸ் பிளே டைம் ஹீ ஹேட் 6 பீனட். அப்போ நம்பர் ஆஃப் பீனட்ஸ் ஹீ ஹேட் இஸ் ஈக்குவல் டு 6 எழுதியிருக்கேன். ஓகேவா? ஆமாம், கரெக்ட். எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஒரு சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணுங்கள் வித் த ஹெல்ப் ஆஃப் த செகண்ட் ஸ்டேட்மெண்ட்லேருந்து. ஓகே, ஸோ வாட் இஸ் வாட் வி வாண்ட் டு ஃபைண்ட் ஹியர்? ஹவு மெனி பீனட்ஸ் ரிமைன் இன் இஸ் பேக்கெட். ஸோ வி ஹவ் டு ஃபைண்ட் அவுட் த பேலன்ஸ் நம்பர் ஆஃப் பீனட்ஸ் ரிமைன்லாம் பேலன்ஸ். ஹவு மெனி பீனட்ஸ் ஆர் லெஃப்ட் வித் திஸ், திஸ் இஸ் வாட் வி வாண்ட் டு ஃபைண்ட் ஹியர் நவ். ஓகே, ஸோ நம்பர் ஆஃப் பீனட்ஸ் ரிமைன்னு அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்தே கொஷின்லேருந்தே நான் ஒரு சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஐ மேட் அ சென்டென்ஸ் வித் ஹெல்ப் ஆஃப் த கிவன் கொஷின். ஓகே, ஸோ த நம்பர் ஆஃப் பீனட்ஸ் ரிமைன்ஸ் மீன்ஸ் வி வாண்ட் டு ஃபைண்ட் தட். ஹவு டு யூ ஃபைண்ட்? நவ் வி கோ ஆன் டு த வி மூவ் ஆன் டு த சப்ராக்ஷன் பார்ட். இப்போ சப்ராக்ஷனுக்கு போகலாம். இப்போ வி ஷுட் ஸ்டார்ட் வித் ஒன்ஸ் பிளேஸ் ஆஃப் டிஜிட். நோ, எஸ் ஐ டோல் யூ வெரி ஆஃபன், வென் யூ சப்ராக்ட், வென் வி டூ த சப்ராக்ஷன் ஆர் அடிஷன், ஃபர்ஸ்ட் வி கான்சன்ட்ரேட் வித் த ஒன்ஸ் பிளேஸ் ஆஃப் டிஜிட். அதுக்கப்புறமேட்டு தான் மூவ் டு தி நெக்ஸ்ட் பிளேஸ் ஆஃப் டிஜிட், தட் இஸ் டென்ஸ் பிளேஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ 6 - 6 = 0. 6 - 6 = 0. வை? ஸோ வென் வி சப்ராக்ட் எனி நம்பர் வித் தட் சேம் நம்பர் வி கெட் த 0. வென் வி சப்ராக்ட் எனி நம்பர் வித் இட் செல்ஃப் வி கெட் த 0. ஒரு நம்பரை அதே நம்பரோட மைனஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு 0 ஆன்சர் வந்து கிடைக்கும். ஸோ ஐ ரிட்டர்ன் 0 ஹியர். 6 - 6 = 0. நவ் வி ஆர் டாக்கிங் அபவுட் த மைனஸ், ஸோ ஐ புட் த மைனஸ் சைன் ஹியர். ஓகேவா? ஸோ வி ஹவ் ரீசன் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி சென்டென்ஸ். ஓகேவா? ஸோ ஒன்று வந்து ஹியர் ஐ ஹாவ் நோ நம்பர்ஸ் ஹியர் டு சப்ராக்ட் வித் 1, ஸோ ஐ டவுன் தட் நம்பர் 1 ஹியர். ஸோ இங்கே எனக்கு ஒன்னோட ஒரு நம்பரை சப்ராக்ட் பண்ணுறதுக்கு இங்கே எந்த இல்லை, ஒரு நம்பருமே இல்லை. ஸோ ஐ ஜாஸ்ட் டவுன் த நம்பர் 1 இன் த ஆன்சர் பிளேஸ். அந்த ஒன்னை நான் அப்படியே கீழே இறக்கி போட்டுட்டேன். ஓகேவா? ஹியர் வி கேன் கன்சிடர் 0. 0 ஒன்னுலேருந்து சப்ராக்ட் பண்ணால் அதே நம்பர் தானே கிடைக்கும், 1. ஓகேவா? அது போட்டாலும் ஒன்று, போடாட்டலாலும் ஒன்று, 0. அதனால் ஜஸ்ட் ஐ டவுன் த நம்பர் 1 ஹியர். ஓகே, ஸோ நவ் யூ கேன் கன்க்ளூட் தட் த நம்பர் ஆஃப் பீனட்ஸ் ரிமைனிங் இஸ் ஈக்குவல் டு 10, ஆர் த பேலன்ஸ் நம்பர் ஆஃப் பீனட்ஸ் இன் இஸ் பேக்கெட் இஸ் 10. ஆர் யூ கேன் மேக் அ சென்டென்ஸ் லைக் த நம்பர் ஆஃப் பீனட்ஸ் லெஃப்ட் வித் இஸ் பேக்கெட் இஸ் ஈக்குவல் டு 10. ஸோ யூ கேன் மேக் மெனி மோர் சென்டென்சஸ். ஓகேவா? லைக் திஸ். ஓகே, ஸோ நவ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் ப்ராப்ளம். மகேஷ் மேட் 25 பேப்பர் போர்ட்ஸ் அண்ட் பாலா மேட் 5 பேப்பர் போர்ட்ஸ். ஹவு மெனி பேப்பர் போர்ட்ஸ் டிட் மகேஷ் மேக் மோர் தென் பாலா? ஹியர் வி கேன் சீ த டூ கேரக்டர்ஸ். ஒன் த ஃபர்ஸ்ட் கேரக்டர் நேம் இஸ் மகேஷ் அண்ட் அனதர் கேரக்டர் இஸ் பாலா. ஓகே, ஸோ பாலா மகேஷ் வந்து என்ன செய்கிறான், 25 பேப்பர் போர்ட்ஸ் வந்து உண்டாக்குறான், செஞ்சிருக்கான் ப்ளே விளாட்றதுக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு, பாலா மேட் 5 பேப்பர் போர்ட்ஸ், மகேஷ் மேட் 25 பேப்பர் போர்ட்ஸ். அப்போ எப்படி சென்டென்ஸில் எழுதலாம்? ஸோ நம்பர் ஆஃப் பேப்பர் போர்ட்ஸ் வித் மகேஷ் இஸ் ஈக்குவல் டு 25. அதர்வைஸ் யூ கேன் ரைட் நம்பர் ஆஃப் பேப்பர் போர்ட்ஸ் மேட் பை மகேஷ் அப்படின்னு கூட எழுதலாம். இந்த மாதிரி நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்து யூ கேன் மேக் இன் யோர் ஓன். ஓகேங்களா? ஸோ இதுதான் இங்கே கொடுத்துருக்கிறது தான் எழுதணும் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஓகேவா? கண்டிஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடையாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
Okay. So next day, Bala made 5 paper boards. What is the how many number of paper boards made by Bala? Yeah, the second character name is Bala. And so nenla, ame ethana board vande senja. Appa number of boards with Bala. Enna edala appa Magesh keludra maadhiri sentence make pannalam. Yaarku Bala va vechi. Okay ingla. So adhe maari is equal to evlo 5. So what is the question here with us? How many paper boards did Magesh make more than Bala? Ipo enna question inga kuduthirukanga, first you have to try to understand the question in Tamil, guys. So kuduthirukadoda meaning puriyanum, meaning purinjitingla you can do easily. Okay, so how many paper boards, how many la ethana nu artham, paper boards ethana paper boards did sencha yare Magesh make more than Bala. Bala voda Magesh ethana paper boards vandu adhigama pannirukka, more than, more na adhigam, than yara vida, another character inga yare, who's that, Bala. Bala vida evlo adhigama pannirukandrappa nama enna panna da nammalku answer kedaikum, minus panna da kedaikum. See, onnu illa. When you play with your friends, if you made 25 paper boards, okay, your friend also made 10 paper boards, okay, so ipo ni compare pannivila, hey, shall we compare to whom make a more number of paper boards, abdi ni kepila namaka paakalama yaar vanda adhigama paper board vanda senjirukalaan paakalama abdi indrappa enna panuva kudu onnoda paper boardey kudu ennoda paper boardey kudu ni enna seiva minus panniya avan senjirukada oh idilende minus panni periya number la irundhu minus panni panuvingla. அதே மாதிரி தான் அந்த சேம் கான்செப்ட் ஹியர் அப்ளிகபிள், ஓகேவா. ஸோ த நம்பர் ஆஃப் பேப்பர் போட்ஸ் மேட் பை மகேஷ் எவ்வளோ வந்து அதிகமாக யாரை விட பாலா விட அதிகமாக செஞ்சுருக்கான்றப்ப வி ஹாவ் டு சப்ராக்ட், வி டூ த ப்ராசஸ் ஆஃப் சப்ராக்ஷன். ஓகே காய்ஸ், அண்டர்ஸ்டாண்ட் ஏன் நம்ம சப்ராக்ஷன் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் கிடச்சிச்சா? ஓகே, ஸோ 25 - 5, ஐ புட் த அரேஞ்ச் த நம்பர்ஸ் அக்கார்டிங் தேர் பிளேஸ் வேல்யூஸா. இப்போ 5 - 5 ஜீரோ, ஹியர் ஐ ஹாவ் நோ நம்பர் to subtract from 2, so I just down the number 2 in the answer place. So number, we can conclude that therefore 20 paper boards Magesh made more than Bala adin solite complete pannidalam, okay va. Now come to the third problem. Now I hope you will get the clear and clear knowledge about the word problem in subtraction, okay ingla. See, நிவேதாஸ் மதர் ப்ரிப்பேர் 30 லட்டுஸ். நிவேதாவோட அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, 30 லட்டுஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஷீ கேவ் 15 லட்டுஸ் டு அவர் ஃப்ரெண்ட்ஸ். ஐ திங்க் தட் நிவேதா இஸ் வெரி குட் கேர்ள், எஸ். ஸோ பிகாஸ் அ மதர் ப்ரிப்பேர்ட் 30 லட்டுஸ், ஃப்ரம் த 30 லட்டுஸ் ஷீ கேவ் 15 லட்டுஸ் டு அவர் ஃப்ரெண்ட்ஸ். ஹவு சோ க்யூட் நோ, ஹவு சச் க்யூட் ஷீ இஸ். பாருங்களேன், கொடுத்துருக்கா 15 லட்டுஸை, பாதிக்கு பாதி கொடுத்துட்டா அவள் ஃப்ரெண்ட்ஸுக்களுக்கு பாவனு. ஸோ இப்போ என்ன க்வெஸ்சன் கேட்குறாங்க, ஹவு மெனி லட்டுஸ் ஆர் லெஃப்ட் வித் ஆர், லெஃப்ட் வித் ஆர்லாம்னா இப்போ அவள் கையில் எவ்வளோ லட்டு இருக்கும். 30 லட்டுஸ் வந்து அம்மா வந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க, அதில் ஷீ கேவ் 15 லட்டுஸ் டு ஆர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நவ் ஹவு மெனி லட்டுஸ் லெஃப்ட் வித் ஆர்னா அந்த நம்பர் ஆஃப் பேலன்ஸ் லட்டுஸை வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ என்ன செய்யணும், யூ ஷுட் ரைட் இன் அ சென்ட், யூ ஷுட் மென்ஷன் த சென்டென்ஸ் இன் த சொல்யூஷன் பார்ட் ஃபாஸ்ட், ஓகேவா. டைரெக்டாக வி கான் மூவ் டு த ப்ராசஸ் ஆஃப் சப்ராக்ஷன். இதுக்கு நீங்கள் போனீங்களா, த எக்ஸாம்னர் வில் ரெடியூஸ் யுவர் மார்க். இப்போ 2 மார்க் அலாட் பண்ணுறாங்க க்வெஸ்சனுக்கு அப்படின்னாக்கா 1 மார்க் தான் கொடுப்பாங்க. ஓகே காய்ஸ், அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, ஸோ இப்போ நார்மலாக சப்ராக்ஷன் 30 - 15 தான் நீ பண்ணீங்க அப்படின்னாக்கா யூ வில் கெட் த ஃபுல் மார்க். பட் பர்ஹாப்ஸ் வென் யூ ஒர்க் வித் த வேர்ட் ப்ராப்ளம்னாக்கா நீ சென்டென்ஸில் மேக் பண்ணியிருக்கணும், அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஓகேங்களா. ஸோ அதுக்கு ஒரு மார்க் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஓகே க்ளியர். ஸோ நான் அந்த மார்க் டிஸ்ட்ரிபியூஷனையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் இப்பயே. ஓகே, ஸோ நம்பர் ஆஃப் லட்டுஸ் ப்ரிப்பேர்டு பை நிவேதா இஸ் ஈக்குவல் டு 30 அப்படின்னு சொல்லி எழுதலாம். நீங்களாவே மேக் பண்ணுங்கள் சென்டென்ஸாக, ஓகேவா. ஷீ கேவ் 15 லட்டுஸ் டு ஆர் ஃப்ரெண்ட்ஸாக, இந்த இதுலேருந்து எப்படி நம்ம உண்டாக்கலாம், ஸோ வி ஹாவ் சம் ஐடியா டு மேக் அ சென்டென்ஸ். இப்போ என்னென்னா, ஒன் ஆஃப் த ஐடியாஸ் நம்பர் ஆஃப் லட்டுஸ் கிவன்னு சொல்லலாம், இல்லை என்னன்னா அந்த நம்பர் ஆஃப் லட்டுஸ் கிவன் பை யார், நிவேதா அப்படின்னு கூட சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
ஓகேவா ஸோ அல்லது நம்பர் ஆஃப் லட்டு இஸ் கிவன் டு அ ஃப்ரெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம் ஓகேவா இது மாதிரி வி கேன் சென் வி கேன் மேக் மோர் சென்டென்சஸ் லைக் திஸ் ஓகே காய்ஸ் ஸோ நம்பர் ஆஃப் லட்டு இஸ் கிவன் இங்கே வந்து எப்படி எழுதியிருக்கேன்னா நம்பர் ஆஃப் லட்டுஸ் கிவன் ஷார்ட்டாக எழுதிட்டேன் ஓகேவா இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ 15 லட்டுஸ் வந்து கொடுத்துருக்காங்களாம் இப்போ என்ன கேட்குறாங்க ஹவு மெனி லட்டுஸ் ஆர் லெஃப்ட் வித் அர் லெஃப்ட் வித் அர்ஸில் பேலன்ஸ் லட்டு அவள் கையில் இப்போ எப்படி இருக்குனாக்கா 30 - 15 ஓகேவா ஸோ அரேஞ்ச் த நம்பர்ஸ் அக்கார்டிங் டு தே பிளேஸ் வேல்யூ தென் வி கேன் நாட் சப்ராக்ட் த ஸ்மாலர் பிக்கர் நம்பர் ஃப்ரம் த ஸ்மாலர் நம்பர் கம்பேர் டு 0 இஸ் அ ஸ்மாலர் நம்பர் ஸோ வந்து என்ன செய்யணும் இன் தட் சுச்சுவேஷன் வி ஹவ் டு பாரோ 110 ஃப்ரம் த டென்ஸ் பிளேஸ் ஓகேவா இப்போ நான் பாரோ வாங்குகிறேன் அப்போ 10 வந்து மேக் அஸ் அ நியூ நம்பர் 10 டென்ஸ் ஒன்ஸாக எனக்கு கிடச்சிச்சு ஐ புட் த நம்பர் 10 அட் த டாப் ஓகேவா மேலே வந்து நான் போட்டுட்டேன் இப்போ வந்து இந்த 3 10s ரெடியூஸ்ட் இன்டூ 2 10 ஆயிருச்சு ஓகேவா 3 10 இருந்தது ஒன்று நான் கடன் கொடுத்துட்டோன்னே 2 10s ரெடியூஸ் ஆகிருக்கு ஸோ நாவ் ஐ கேன் ஈஸிலி சப்ராக்ட் ஸோ 5 - 10 - 5 - 5 2 - 1 - 1 ஓகே ஸோ ஹவு மெனி பேலன்ஸ் ஹவு மெனி லட்டுஸ் லெஃப்ட் வித் 15 லட்டுஸ் ஸோ த நம்பர் ஆஃப் பேலன்ஸ் லட்டுஸ் இஸ் ஈக்குவல் டு 15 ஓகே காய்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் த வேர்ட் ப்ராப்ளம் இன் சப்ராக்ஷன் ஓகே ஐ ஹோப் தட் யூர் ஆல் கிளியர் ஆல் கெட் த நாலேஜ் ஆஃப் சப்ராக்ஷன் வி வில் மீட் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ் வித் த நியூ டாபிக் ஓகே தேங்க்யூ